உடம்புல இருக்கக்கூடிய மொத்த சளியும் உடனே கரைச்சி வெளியேற்றக்கூடிய ஒரு அற்புதமான ரெசிபி. நாட்பட்ட சளி, நெஞ்சு சளி, தொண்டை சளி எல்லாம் கரைச்சி வெளியேற்றும். தலைபாரம், மூக்கடைப்பு சரியா போகும். கண்டிப்பா நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. ஒரே நாள்ல நல்ல ரிலீஃப் கிடைக்கும். குழந்தைங்கள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் குடிக்கலாம். எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாமாங்க. அஸ்ஸலாமு அலைக்கும், வெல்கம் டு ஆஸ் தமிழ். நான் உங்க சாய்ரா ஆஷிக். சளி பிடிச்சா தூதுவளையில ரசம் வச்சு குடிப்போம், அல்லது தூதுவளையில சூப் மாதிரி செஞ்சு குடிப்போம். ஆனா தூதுவளை காம்புகளை மட்டும் வச்சு செய்யற இந்த ரெசிபி நல்ல இன்ஸ்டன்டான ரிலீஃப் கிடைக்கும். உடம்பு வலிக்கு கூட இது நல்லா கேட்கும். ஸோ நுனியில் இருக்கக்கூடிய குச்சிகளை மட்டும் இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸா கட் பண்ணி எடுத்துக்கலாம். முட்கள் அதிகமா இருக்கிறதுனால கட் பண்ணும் போது கவனமா செய்யுங்க. இந்த தண்டுகளை அப்படியே சேர்த்து செய்யறதுக்கு பதிலாக லைட்டா இடிச்சு விட்டு செஞ்சோம்னா நல்ல பலன் கிடைக்கும். இப்போ ஒரு பாத்திரத்தை அடுப்புல வச்சுட்டு இதுல தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். 2-3 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். எப்போதுமே ஹெல்த்துக்காக நீங்க ஏதாவது ஸ்பெஷலா செய்யும் போது இந்த மாதிரி மண் பாத்திரம் வச்சுக்கோங்க. கசாயம் போடுறதுக்கு, சூப்பு போடுறதுக்கு, இந்த மாதிரி ஸ்பெஷலான மூலிகை வச்சு ரசம் மாதிரி செய்யறதுக்கு, இதுக்கெல்லாம் நம்ம இந்த மாதிரி மண் பாத்திரம் பயன்படுத்திக்கலாம். இதோட மருத்துவ குணம்லாம் குறையாம அப்படியே கிடைக்கும். இப்ப தண்ணி கொதி வர ஸ்டேஜ்ல நம்ம எடுத்து வச்சிருக்க ஒரு கை அளவுக்கு இந்த தூதுவளை குச்சிகள் இருக்கு இல்லையா, அதெல்லாம் நல்லா உரல்ல இடிச்சு விட்டு அதுக்கப்புறமா சேர்த்திருக்கோம். இது கூட நீங்க விருப்பப்பட்டா தூதுவளை இலைகளையும் சேர்த்துக்கலாம். நான் இன்னைக்கு தண்டுகளை மட்டும் சேர்த்திருக்கேன். இது கூட ஒரு 5 போல பூண்டு நல்லா இடிச்சு விட்டு அதையும் சேர்த்துக்கலாம். சின்னதாக இருந்துச்சுன்னா ஒரு 10 பல் அளவுக்கு பூண்டு சேர்த்துக்கோங்க. பெருசாக இருந்தால் 5 பல் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. கூடவே 2-3 துண்டு இஞ்சியை நல்லா உரல்ல இடிச்சு விட்டு சேர்த்துக்கலாம். அதே மாதிரியே 1 ஸ்பூன் அளவுக்கு மிளகு எடுத்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக பொடி பண்ணி இந்த மாதிரி சேர்த்துக்கலாம். பொதுவாக நம்ம உடம்புக்கு நல்லது அப்படின்னு சொல்லி ஏதாவது செஞ்சு கொடுக்கும்போது வீட்டில் உள்ளவங்கலாம் தெரிச்சு ஓடுவாங்க, அது டேஸ்ட்டாக இருக்காதுன்ற ஒரு ரீசனுக்காக. ஆனால் இது குடிக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். கண்டிப்பாக செஞ்சு கொடுங்க. குழந்தைங்க கூட விரும்பி குடிப்பாங்க. எங்கள் வீட்டில் எங்களுக்கோ அல்லது குழந்தைங்களுக்கோ ரொம்ப சளி பிடிச்சிருக்கு அப்படின்னா நான் இந்த மாதிரி வச்சு கொடுப்பேன். குடிச்சதுமே ஒரு சிலருக்கு மூக்குல தண்ணீர் வடிகிற மாதிரி இருக்கும். சளியெல்லாம் நல்லா வெளியேறிடும். ஒரே நாள்ல நல்லா ரிலீஃபா இருக்கும். அதிகப்படியான இருமல், அடுக்கடுக்கா வரக்கூடிய தும்மலுக்கும் இது நல்லது. இது ஒரு 5-10 நிமிஷம் போல நல்லா கொதிச்சதுக்கு அப்புறமா இதுல தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு கண்டிப்பா அதிகமா சேர்க்கக்கூடாது. பாதி அளவுக்கு மட்டும் இருக்கிற மாதிரி சேர்த்துக்கோங்க. வயிறு சம்பந்தப்பட்ட கோளாறு, செரிமானமின்மைக்கும் இது நல்லா கியூர் பண்ணும். உப்பு சேர்த்து கலந்து விட்டு ஒரு 4 கொதி வந்ததுக்கு அப்புறமா இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இதை இறக்கிடலாம். இப்போ இதை நம்ம ஒரு ஃபில்டர் வச்சு வடிகட்டிக்கலாம். நம்ம குடிக்கிறதுனால காரம் கொஞ்சம் தூக்கலாவே போட்டுக்கலாம். முழுக்க முழுக்க மிளகு காரம் மட்டும்தான் இருக்கணும். இதுவே குழந்தைங்களுக்கு கொடுக்குறோம், காரம் அதிகமாக சாப்பிட மாட்டாங்கன்ற பட்சத்தில் நம்ம கொஞ்சமாக மிளகு பொடி மட்டும் சேர்த்து கொதிக்க வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம பெரியவங்களுக்கு கொடுக்கும்பொழுது கொஞ்சமாக மிளகு பொடி தூவி கொடுத்துக்கலாம். இளம் சூட்டோடு குடிக்கும்பொழுது ரொம்ப ரொம்ப டேஸ்டாக இருக்கும். தொண்டைக்கும் இதமாக இருக்கும். ரொம்ப சின்ன குழந்தைங்களுக்கு சளி பிடிச்சிருக்குன்னா சாதத்தோட ரசம் சேர்த்து பிசைகிற மாதிரி பிசைஞ்சு கொடுக்கலாம். நாட்பட்ட சளி, நெஞ்சு சளி, தொண்டை சளி, சளினால ஏற்படக்கூடிய மூக்கடைப்பு, இருமல், தலை பாரம், இது எல்லாத்துக்குமே இது நல்ல ரிலீஃபா இருக்கும். இந்த மாதிரி மூலிகை ஆரோக்கியமான உணவெல்லாம் அடிக்கடி எடுத்துக்கிட்டாதான் உடம்பு ரொம்பவே ஆரோக்கியமா இருக்கும். கண்டிப்பா இந்த ஹெல்த் டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. உங்களை மாதிரியே நிறைய பேருக்கு யூஸ் ஆகும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. எல்லா புகழும் இறைவனுக்கே. நன்றி.